இந்த தெய்வத்துக்கு வந்து வெளிச்சம் இருக்கக்கூடாது. ம். நான் இந்து மார்னிங் சேனல் கேட்டுக்கிட்ட ஒரு காரணத்துக்காக இதை நான் வெளிச்சத்துல பண்றேன். இல்லைன்னா இது சாத்தியமே இல்லாதது. நைட்டு மட்டும் தான் பண்ணணும். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சென்ட் மறிக்குழந்து செண்டு, அரளிப்பூ, நான் சொன்ன இல்லைங்களா அந்த கயிறு, இந்த கயிறு அதாவது மாட்டுக்கு கட்டுற அந்த கொச்சை கயிறு, மாட்டு கட்டுற கம்பளி கயிறு, கருப்பு கயிறு மாட்டு கழுத்துல கட்டிடுவாங்க, அந்த கம்பளி கயிறு அதை வந்து இடுப்புல கட்டிக்கணும். ஆமா. இது ஏன் பர்டிகுலரா மறிக்குழந்து செண்டு மட்டும்? இல்லைங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கலாம். மறிக்குழந்து, மல்லிகை, இந்த ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேற எந்த ஒரு பூவும் இதாகாது. ஒரு வாசனை திரவியம், வாசனை திரவியம் மறிக்குழந்து இல்லைன்னா மல்லிகை, இந்த ரெண்டு தான் இருக்கணும்.